Hi friends, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது a poem written by Kamala which tells you about the difference between love and lust. இந்த poem பற்றின எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். The poem The Sunshine Cat is taken from the collection of poem titled Summer in Calcutta. It is published in 1965. இந்த poemல 22 lines இருக்குது and it is a confessional poetry. இது எழுதின கமலா தாஸ் ரொம்ப ஒரு ஓப்பன் மைண்டடான பர்சன் அண்ட் இவங்களை ஒரு ஃபெமினிஸ்ட்னு சொல்கிறதுல தப்பே கிடையாது. பிகாஸ் அந்த டைமில் பொண்ணுங்க எதெல்லாம் வெளிப்படையாக சொல்கிறதுக்கு தயங்கினாங்களோ அது எல்லாமே இவங்க தைரியமாக போல்டாக அவங்களுடைய போமில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போமில் அவங்க எதை பற்றி விஷயம் சொல்லியிருக்காங்கன்னா she tells the difference between love and lust. Let's say the explanation of the poem The Sunshine Cat. இது ஒரு சின்ன போமுங்கிறதுனால நம்ம லைன் வைஸ் பார்த்தாலுமே நமக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் தெரியும். They did this to her, the men who know her, the man she loved, who loved her not enough, being selfish and a coward, the husband who neither loved nor used her, but was a ruthless watcher, and the band of cynics she turned to, clinging to their chest where new has sprouted like great winged moth, burrowing her face into their smells and their young lust to forget, oh to forget, and they said, each of them, I do not love, I cannot love, it is not in my nature to love, but I can be kind to you. இந்த பொய்ட்ரி லைன்ஸ் படிக்கும்போது நமக்கு ரொம்ப கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது பொய்ட்டர்ஸ் என்ன கன்வே பண்ண வராங்கன்னு சொல்லி. இந்த இடத்துல தே டிட் திஸ் டு ஹர் அப்படின்னு அவங்க எழுதியிருக்காங்க. அந்த ஹர்ரே அவங்க தான், கமலாதாஸ் தான். ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, நான் நிறையா பேர் மேலே ஆசை வச்சேன், நிறைய பேர் மேலேன்னா அப்போ இவங்க கேரக்டர் வைஸ் ரொம்ப பெஸ்ட்டாக அப்படிங்கிற மாதிரி தாட் போயிடும். இவங்க சொல்ல வர விஷயம் இது தான். அவங்க கல்யாணமான புதுசில் அவங்க ஹஸ்பண்டை ரொம்ப விரும்பி இருக்காங்க, லவ் பண்ணியிருக்காங்க. பட் அதே லவ் அவங்களுக்கு திரும்பி கிடைக்கல. ஹஸ்பண்ட் கிட்டே இருந்து ரொம்ப செல்ஃபிஷாக அவர் அவருக்கு என்ன தேவை அந்த மேரேஜ் லைஃப்லேயோ அதை மட்டுமே பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலேயே அவங்க ஹஸ்பண்டை கவர்ட்டு திட்டுறாங்க. அவரை என்ன சொல்கிறது, அவர் லவ் பண்ணுறாரா பண்ணலையா அப்படி கூட தெரியல, என்னை சரியாக யூஸ் பண்ணிக்கவும் கிடையாது, லவ்வும் பண்ணலை அந்த அளவுக்கு. ஏனோ தானோன்னு இருப்பாங்கல்ல சில ஹஸ்பண்ட்ஸ், அந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்டாக இருந்திருப்பார் போல். அண்ட் இது எல்லாமே ஒரு பார்த்துக்கிட்டே என்னோடய கஷ்டத்தை எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிற ஒரு பர்சன் தான். ஹீ இஸ் அ ரூத்லெஸ் வாட்சர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறமா இவங்க ஹஸ்பண்ட் மேலே இருந்த வெறுப்பாலேயே மற்ற ஜென்ஸ் கூட கொஞ்சம் கனெக்ஷன் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்படி கனெக்ஷன் ஆளுங்களாவது கொஞ்சம் லவ் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஒன் ஆஃப்டர் ஒன் அப்படின்றது இவங்க மாற்றிட்டே இருந்திருக்காங்க. அப்படியே அந்த மாற்றின ஜென்ஸ் யாருமே கூட இவங்களுக்கு ரொம்ப ஒரு சின்சியராக இல்லை. அதாவது they just want to share bed with her. அதை தாண்டி அவங்களுக்கு ரொம்ப எமோஷ்னல் அந்த பாண்ட் எல்லாம் பெருசாக கிடையாது இவங்க மேலே. இவங்க எதிர்பார்க்குற அந்த லவ்ங்கிற அந்த விஷயம் அவங்களுக்கு கிடைக்கவே கிடையாது. ஸோ ஒரு கட்டத்தில் இவங்களுக்கு இவங்களை நினச்சே கொஞ்சம் அருவருப்பாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன லைஃப் இது, நம்ம ஒரு விஷயத்தை தேடி போகிறோம், பட் அவங்க யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறாங்களே அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு தெளிவுக்கு வரும்போது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாமே இவங்க சுற்றி இருக்க எல்லாருமே அவங்கள யூஸ் பண்ணிக்க மட்டும்தான் பார்த்துருக்காங்க, ஃபிசிக்கலாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. அண்ட் மற்றபடி ஒரு சப்போர்ட்டிவாக இல்லை எந்த விஷயத்துலேயும். அவங்க எதிர்பார்க்குற அந்த பாசமே ஒருத்தரும் கொடுக்கல அப்படிங்கிறத ரொம்ப ஜென்யூனாக சொல்லியிருக்காங்க இதில். அண்ட் இவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த மென்னெல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக நான் நிறைய விஷயம் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் அவங்க எனக்கு இன் ரிட்டன் என்ன கொடுத்தாங்க, ஒன்றுமே கொடுக்கல, ஜஸ்ட் தே யூஸ் மீ அப்படின்றத ரொம்ப வருத்தத்தோடு சொல்லியிருக்காங்க. They let her slide from pegs of sanity into a bed made soft with tears, and she lay there weeping, for sleep had lost its use. I shall build walls with tears, she said, walls to shut me in. Her husband shut her in every morning, locked her in a room of books with a streak of sunshine lying near the door, like a yellow cat to keep her company. But soon winter came, and one day while locking her in, he noticed that the cat of sunshine was only a line, a half-thin line. When he returned to take her out, she was a cold and half-dead woman, now of no use at all to men. ஆஃப்டர் ரீடிங் திஸ் லைன்ஸ் நமக்கு ஒரு விஷயம் என்ன புரியுதுன்னா, பொய்ட்டர்ஸ் இப்படி ஒவ்வொரு ஹஸ்பண்டில் ஆரம்பித்து
அவங்க இலிசிட் ரிலேஷன்ஷிப் வச்சுருந்தா மென் கூடயா இருக்கட்டும், எல்லார்கிட்டேயுமே அவங்களுக்கு கிடைச்சது என்னென்னா ஒரு விதமான தோல்வி தான். அவங்களுக்கு வந்து அந்த எதிர்பார்த்த லவ் கிடைக்கல. ஸோ எல்லா மென்னும் ஒரே மாதிரி தான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரே ஆப்ஷன் அழறது தான். ஸோ நல்லா அழறாங்க. அப்படி அழுது அழுது அவங்க படுத்திருக்க அந்த பெட்டே வந்து ஈரமாகுது. அந்த ஈரத்தினால அந்த பெட்டே சாஃப்ட் ஆகுது. ஸோ அவங்களுக்கு இப்போ என்ன தோணுதுன்னா, இந்த கண்ணீர்லேயே வந்து வால் வந்து க்ரியேட் பண்ணி அதுக்குள்ளேயே இருந்துடலாமோ அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் கூட வருது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் ஹஸ்பண்ட் எப்போவுமே வெளியில் போனால் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்கள ஒரு ரூமில் வச்சு பூட்டிகிட்டு போயிடுவாங்க. அந்த ரூமில் இவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா புக்ஸ் மட்டும்தான். ஸோ புக்ஸ் படிக்கலாம். அண்ட் ஈவினிங் அவர் வரும்போது தான் வந்து அந்த கதவை வந்து திறப்பாங்க. அது வரைக்கும் இவங்க அந்த லாக் ரூமில் தான் இருப்பாங்க. இவங்களுக்கு இருக்கிற ஒரே துணைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரூம் வழியாக வர சன்ஷைன் ரேஸ் தான். ஸோ அது வந்து எப்படி இருக்குன்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு எல்லோ கலர் கேட் மாதிரி இவங்களுக்கு நினைக்கிறாங்க. ஸோ அதுதான் அவங்களுக்கு கம்பெனியாக இருந்திருக்கு. இப்படியே வந்து ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு இருக்கிற ஒரே கம்பெனியாக அந்த சன்ஷைனை நினச்சிட்டே இருக்கும்போது சீசன் மாறுது. நமக்கு சீசன் மாறின பிறகு வின்டர் சீசனை வந்து ரெஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ வின்டர் சீசனில் அந்தளவுக்கு சன்ஷைன் இருக்காது. ஒரு தின் லேயராக தான் வந்து சன்ஷைன் உள்ளே வர முடியும். இப்போ வந்து இவங்களோட அதை ரிலேட் பண்ணிக்கிறாங்க. இப்போ அந்த வரக்கூடிய தின் சன்ஷைன் லேயர் மாதிரி தான் வந்துட்டு இவங்களுமே மாறிட்டாங்க. பிகாஸ் ஃபுல்லாக இந்த மென்டல் ப்ரெஷர் அண்ட் இந்த ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் இவங்க ரொம்ப வந்து இப்போ ரொம்ப டயர்டாக இருக்காங்க. அதனால இவங்களை பார்க்குறதுக்கே வந்துட்டு ஒரு ஹாஃப் டெட் உமன் மாதிரி தான் இருக்காங்க. Now the poetess was very clear in one thing. இனிமேல் வந்து எந்த ஒரு மென்னுக்கும் வந்து யூஸ் ஆக போகிறது கிடையாது. அது ஹஸ்பண்டாக இருக்கட்டும் இல்லை மற்ற மென்காக இருக்கட்டும். பிகாஸ் அவங்க வந்து இந்த விஷயங்களையே யோசிச்சே வந்துட்டு உடம்பளவிலையும் மனசளவிலையும் ரொம்பவே பாதிக்கப்பட்டுட்டாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க அழகாக. நம்ம சிலபஸில் கமலாதாஸ் பற்றி படிக்கிறது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட். இவங்களை பற்றின கொஷின் கண்டிப்பாக வரும். ஸோ இவங்களுடைய ஒர்க் எல்லாத்தையுமே வந்து ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கிறது நல்லது. அண்ட் இவங்களை பற்றின டீட்டெயில்ஸ் தெரியறதும் வந்து நமக்கு ரொம்ப அவசியம். ஸோ இது ரிலேட்டடான கொஷின்ஸ் அண்ட் மற்ற ஒர்க்ஸ் எல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.